வணக்கம், நான் டாக்டர் ஜோதிகா BNYS அக்ஷரா சித்தா வர்மா மெடிக்கல் சென்டர்லேருந்து பேசுகிறோம். ஸோ இன்றைக்கி நாம் அக்ஷரா நேச்சர் க்யூரில் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நம்ம ஒரு ஜென்ரல் டீடாக்ஸ் பேக் பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்க என்விரான்மெண்டல் பொல்யூஷன், இந்த ஏர் பொல்யூஷன், வாட்டர் பொல்யூஷன், அது போக நம்ம ஃபுட்டில் நடக்கிற அடல்ட்ரேஷன், அதாவது இந்த பெஸ்டிசைட், ரசாயனங்கள் இதெல்லாம் கலக்கிறனால நம்ம ஃபுட்டோட ஒரு பதமே பாதிக்கு பாதி பேடாக மாறிடும். ஸோ பாதி ஹெல்த்தாக இருந்தாலும் பாதி அன்ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஸோ இது அதிகமாக நம்ம இன்டேக் எடுத்துகிட்டே இருக்கோம் தொடர்ந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல டாக்ஸின்ஸ் அதிகமாக அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஹெல்தி இண்டிவிஜுவல் கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு டைம் டீடாக்ஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம அக்ஷரா நேச்சர் க்யூரில் என்னென்ன சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் கோலோன் ஹைட்ரோதெரப்பி. ஸோ நம்ம லார்ஜ் இன்டெஸ்டைன் பெருங்குடலை கம்ப்ளீட்டாக கிளீன்ஸ் பண்ணுறது. செகண்ட் திங் இன்ஃப்ரா ரெட் ரேஸ் தெரப்பி. ஸோ அந்த ரேஸ் நம்ம உடம்புல படும்போது பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். அதனால் நமக்கு ஒரு ஸ்வெட்டிங் ப்ராசஸ் ஒன்று நடக்கும். அது நச்சு நீர் எல்லாமே வெளியே தேர்ட் திங் நம்ம வர்மா மசாஜ். ஸோ ஓவரால் பாடிக்கு நம்ம பாயிண்ட் ஸ்டிமுலேட் பண்ணும்போது மெட்டபாலிசம் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும். ஃபோர்த்து திங் ஃபுட் ஸ்பா. ஸோ அந்தந்த ஆர்கனில் தேங்கி இருக்க கழிவுகள் எல்லாமே நம்ம ஃபுட் டீடாக்ஸ் மூலமாக கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும். ஸோ இந்த ஜென்ரல் பேக் எல்லாமே நம்ம அக்ஷரா நேச்சர் க்யூரில் கொடுத்துட்ருக்கோம். தேங்க்யூ.